Hello friends, welcome to Revas Arts. நான் ரேவதி சிவகுமார். இன்னைக்கு நம்ம ஸ்லைம் பண்ண போறோம். இந்த ஸ்லைம்ல நான் க்ளூவோ அல்லது போரக்ஸோ அல்லது லென்ஸ் சொல்யூஷனோ ஆக்டிவேட்டரோ எதுவுமே யூஸ் பண்ணலங்க. வீட்டில் இருக்கிற மைதா மாவை வச்சு தான் நான் இந்த ஸ்லைம் செஞ்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இது செய்யறதுக்காக நான் ஒரு பெரிய சைஸ்ல பவுல் ஒன்று எடுத்து வச்சிருக்கேங்க. இதில் தான் மிக்ஸ் பண்ண போறேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பவுல்ல தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சாதாரணமாக நம்ம குடிக்கிற தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணியிலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லைம் செய்யும்போது மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கரெக்டான அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் சூப்பராக வரும். அளவு மாற்றினீங்க அப்படின்னா சரியாக வராதுங்க. இப்போ 2 டீஸ்பூன் தண்ணி எடுத்திருக்கோம். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஷாம்பூ சேர்க்குறேன். நான் வந்து வாட்டிகா ஷாம்பூ சேர்க்குறேன். உங்ககிட்ட எந்த ஷாம்பூ இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம க்ளூ சேர்த்து செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாக அந்த ஸ்லைம் ரெடி ஆயிரும். இது வந்து கொஞ்சம் அதிக நேரம் ஆகுங்க. ஒரு 1/2 hour தான் ஆகும் இந்த ஸ்லைம் செஞ்சு முடிக்கும்போது. இப்போ நான் இது கூட கலருக்காக கிரீன் கலர் ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஃபுட் கலர் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் நீலம் இருந்ததுன்னா சொட்டு நீலம் உஜாலா இருந்ததுன்னா அது சேர்த்துக்கோங்க. அது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அக்ரிலிக் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹோம்மேடாக பண்ணி வச்ச அக்ரிலிக் பெயிண்ட் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்காவது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இது கூட நீங்கள் மாவு சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சமாக கிளிட்டரும் சேர்க்க போகிறேங்க. கிளிட்டர் வந்து அவசியம் இல்லை. உங்ககிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் வந்து கிரீன் கலரில் கிளிட்டர் எடுத்திருக்கேன். இது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இது சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அழகாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த கிளிட்டர் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிளிட்டர் சேர்த்த பிறகும் நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். கிளிட்டர் நீங்கள் சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக மாவு சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மாவுமே கரெக்டான அளவில் நம்ம சேர்க்கணும். இந்த ஸ்லைம் செய்கிறதுக்கு நான் வந்து ஸ்பூனில் தான் மெஷர் பண்ணி சேர்த்துக்கிறேன் எல்லாத்தையுமே. ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் தண்ணி சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஷாம்பூ சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஃபுட் கலர் சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கிளிட்டரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்லைமை நம்ம செய்கிறதுக்கு 5 டீஸ்பூன் மைதா தேவைப்படும். முதல்ல ஒரு 4 டீஸ்பூன் மைதாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ 4வது டீஸ்பூன் மைதாவையும் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட நம்ம ஹேர் ஆயில் மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து இது கையில் ஒட்டாமல் வரும். முதல்ல இந்த மாவை இந்த தண்ணி ஷாம்பு எல்லாம் கலந்து வச்சோம் இல்லையா, அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது நல்லா திக்காகி இருக்கும். ரொம்ப டைட்டான ஒரு டோவாக இது இருக்கும். ஸ்லைம் மாதிரி இருக்காதுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லம்ப்ஸ் இருக்கக்கூடாது. இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஹேர் ஆயில் சேர்த்துக்கலாம். வேஸ்லின் இருக்கு அப்படின்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பத்தை பொறுத்ததுங்க. அது மாதிரி இந்த ஸ்லைம் செய்கிறதுக்கு முன்னாடியே மைதா மாவை நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஜலிச்சதுக்கப்புறம் தான் செய்யணும். இப்போ ஹேர் ஆயில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஹேர் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் நமக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையை உபயோகப்படுத்தி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இதை ரொம்ப நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணணும். சப்பாத்தி அப்புறம் பரோட்டாக்கெல்லாம் நம்ம கடைகளில் மாவு பிசைறதை பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஸ்லைம் கரெக்டாக வரும். நீங்கள் சரியாக மிக்ஸ் பண்ணாமல் ஸ்லைம் சரியாக வரல அப்படின்னு கோவப்படக்கூடாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது நம்ம கையில் ஒட்டதாங்க செய்யும். பாருங்கள், கையில் ஒட்ட தான் செய்யும். ஆனாலும் நம்ம தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதை விட கையால் மிக்ஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒட்டுது. ஆனாலும் நம்ம தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 3 ஸ்பூன் தான் எண்ணெய் சேர்க்கணும். அதையும் தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்பூனாக தான் சேர்த்துக்கணும். அதிகமாக எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னாலும் இந்த ஸ்லைம் சரியாக இருக்காது, நல்லாவே இருக்காது. கையெல்லாம் எண்ணெயாக ஒட்டுற மாதிரி இருக்கும்.
எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்தீங்க அப்படின்னாலும் சரியாக வராதுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து அளவுகளை வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி சேர்த்து செஞ்சீங்கன்னா சூப்பராக வருங்க. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு கையில் ஒட்டலை, ஆனாலும் இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கையில் ஒட்ட தான் செய்யும். இதை இன்னும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஃபாயில் பேப்பர் யூஸ் பண்ண போகிறேங்க. ஃபாயில் பேப்பரை வச்சு தரையில் ஃபாயில் பேப்பரை விரிச்சிட்டு அதுக்கு மேலே அந்த ஃபாயில் பேப்பர் மேலேயும் ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெயை நல்லா இந்த ஃபாயில் பேப்பரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்லைமை நம்ம ரெடி பண்ணி வச்சதை இதுக்கு மேலே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணாதான் நம்மளுக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு ஸ்லைம் கிடைக்குங்க. இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாதாரணமாக இருக்கிற பிளாஸ்டிக் கவர் இருக்கும் இல்லையா, அந்த கவரை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க மிக்ஸ் பண்ணுறதுக்காக. அப்படி இல்லைன்னா பெரிய சைஸில் உங்ககிட்ட பிளேட் இருக்குது அப்படின்னா அந்த பிளேட் கூட மெட்டல் பிளேட் அல்லது கிளாஸில் அல்லது செராமிக்கில் பெரிய சைஸில் பிளேட் இருந்ததுன்னா அந்த பிளேட்டை யூஸ் பண்ணி கூட இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறனோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் ஒட்டதாங்க செய்யும். இப்போவும் நீங்கள் தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க, அப்போதான் இது கரெக்டாக வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே கையில் ஒட்டுங்க, அதனால தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கையில் ஒட்டுது அப்படின்னு அப்படியே பாதியில் விட்டுட்டு போயிடக்கூடாது. இது ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். 15 நிமிஷத்துக்கு குறைவாக நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா சரியாக வராது. குறைஞ்சது 15 நிமிஷமாவது நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த ஸ்லைமை அதில் வச்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம். 5 அல்லது 3 நிமிஷம் கூட போதுங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு நீங்கள் ரெஸ்ட் கொடுங்க, சரியாக இருக்கும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இதுக்கு மேலே நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, 1 ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து வைக்கணும்னு. அந்த 1 ஸ்பூன் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த 1 ஸ்பூன் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு மேலே தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த ஸ்லைம் உங்கள் கையில் ஒட்டவே ஒட்டாது. விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இது வந்து விளையாடுறதுக்கு நல்லா இருந்துச்சு. மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த ஸ்லைம் உங்களுக்கு சூப்பராக வந்துடுங்க. இந்த ஸ்லைமை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க க்ளூ சேர்க்காம எங்களுக்கு வந்து ஸ்லைம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ரேவாஸ் ஆர்ட்ஸ் பார்க்குறீங்கன்னா ரேவாஸ் ஆர்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ 3 ஆப்ஷன் வரும். இல்லை நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நீங்கள் எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ஸ்லைமை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது எப்படி வந்திருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் வந்து என்னோட கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.